குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கேருந்து வந்திருக்க நோட்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்பாக்கம் அணுமின் நிலையம் மறுசுழற்சி வாரியம். மொத்தம் காலியிடம் வந்துட்டு 266, சம்பளம் வந்துட்டு 44,900 போட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல ஜாப்பு. இதில் வந்துட்டு முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, இதில் கண்டிப்பாக தமிழில் எக்ஸாம் இருக்கும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமு நம்மளால் கிளியர் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாமு. நான் ஆக்சுவலாக அதை அட்டன் பண்ண எக்ஸாம் இது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நான் படிச்சுட்டு போகல. ஸோ அதனால் என்னால் சரியாக அட்டன் பண்ண முடியல. பட் நீங்கள் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்துட்டு நார்த் சைடு அதர் ஸ்டேட்காரங்க நிறையா பேர் வராங்க. தமிழ்நாடு பசங்க யாருமே வர்றதில்லை, யாரும் அப்ளை பண்ணுறதில்ல. இங்கிலீஷில் ஹிந்தியில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. தமிழில் தான் முக்கியமாக எக்ஸாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். உள்ளே நான் எப்படி டீட்டெயில்ஸ் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்குறோம். அப்ளை பண்ணிட்டு இந்த எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு எப்படி கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் கீழே கமெண்டில். நான் எப்படி கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்றத ஞாபகப்படுத்தி உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் இப்போ உள்ள நோட்டிஃபிகேஷன் மட்டும் போய் பார்ப்போம் நோட்டிஃபிகேஷனை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நம்ம தமிழ்நாட்டு பசங்க எல்லோரும் அப்ளை பண்ணணும். எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டு பசங்க இந்த வேலை வாங்கணும். ஓகே, இதே வந்திருக்கு நோட்டிஃபிகேஷனு. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங். டோட்டல் வந்துட்டு 266 போஸ்டிங்கு. கல்பாக்கம், தாராப்பூர், பாம்பே 3 இடத்துலையும் வந்துட்டு போஸ்டிங் போடுவாங்க. பட் கண்டிப்பாக இது எங்கே எக்ஸாம் நடக்கும் அப்படின்னா, நம்ம மெட்ராஸ் சத்யபாமா இன்ஸ்டியூட் அங்கே தான் எக்ஸாம் நடத்துவாங்க. ஆஃப்லைனு OMR சீட்டில் தான் இருக்கும். 50 மார்க் ஃபஸ்ட் எக்ஸாமும், செகண்ட் எக்ஸாம் 80 மார்க்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இங்கே அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம உள்ளே பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கோம்னா, ஸ்டைபென்ட்ரி ட்ரெயினி கேட்டகரி 1 கல்பாக்கம் மற்றும் தாராப்பூர் அங்கே உள்ள வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் செய்ய சொன்னேன் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போகும். அதுக்கப்புறம் ஸ்டைபென்ட்ரி ட்ரெயினி கேட்டகரி 2 ஃபஸ்ட்டு வந்துட்டு கேட்டகரி 1, செகண்ட் வந்துட்டு கேட்டகரி 2 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷனு, செகண்ட் உள்ளதுக்கு ஐடி குவாலிஃபிகேஷனு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அது மாதிரி எங்கெங்கே எக்ஸாம் இருக்கும், எங்கெங்கே அப்ளிகேஷன் போடணும் அப்படின்ற விவரமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உள்ளே போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லா விவரத்தையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற ப்ரொசீஜரும் சிம்பிளாக இருக்கும். ஸோ டிஎன்பிசிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்காது. அதுக்கப்புறம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன ஏஜ்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட் பி, சேஃப்டி டெக்னீஷியன், லைப்ரரி சயின்ஸ் மற்றும் ரிக்கர் அந்த போஸ்டிங்க்கும் ஏஜ் லிமிட்டேஷன் மற்றும் என்ன சேல்ரி, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஸோ டெஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. சென்னையில் எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. டார்க் மார்க் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் 150, 100 அந்த ரேஞ்சில் இருக்கும். போஸ்டிங் டிஃப்ரெண்ட் மாறுபடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. வெப்சைட் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி 30 இந்த மாதம் 30ஆம் தான் இருக்கும் அப்ளை பண்ணணும். ஸோ இன்னும் ஒரு 6 days இருக்குது. கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். நான் எப்படி கொஸ்டின் ஃபார்மேட் இருக்கும் அப்படின்றத இன்னும் வீடியோவில் போடுறேன். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக இருக்கும். படிச்சுட்டு போங்க, படிக்காமல் போகாதீங்க. கொஸ்டின் ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். நான் அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். ஓகே, தேங்க்யூ.